ஹை ஃப்ரெண்ட்ஸ், சென்னை மிக்ஜாம் புயல் தொடர்பா தளபதி கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. இந்த அறிக்கையில தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மிக்ஜாம் புயல் கனமழை காரணமாக குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி உள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் குடிநீர் மற்றும் உணவின்றியும் போதிய அடிப்படை வசதிகளின்றியும் தவித்து வருவதாக செய்திகள் வருகின்றன. வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதியிலிருந்து மீட்க உதவி கேட்டு இன்னமும் நிறைய குரல்கள் சமூக வலைதளங்கள் வழியாக வந்த வண்ணம் உள்ளன. இவ்வேளையில் மக்கள் இயக்க நிர்வாகிகள் அனைவரும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு அரசு முன்னெடுக்கும் மீட்பு பணிகளில் தன்னார்வலர்களாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு இயன்ற உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கைகோர்ப்போம், துயர் துடைப்போம் அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாவிலையும் ட்விட்டர்லயும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி மக்கள் இயக்கங்கள் நிறைய உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தளபதியோட இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் இன்னமும் உத்வேகத்தோட மக்கள் பணியில ஈடுபடுவாங்க. அண்ட் தளபதி இப்போ இருக்கிற சிச்சுவேஷனை அரசியலுக்காக யூஸ் பண்ணி கவர்மெண்ட்டை குறை சொல்லாம இப்போதைக்கு இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ண முடியுமோ அதுக்கான ஒரு போஸ்டா போட்டிருக்காரு. அது சூப்பரான விஷயம். அண்ட் இதோட இல்லாம தளபதி சைட்ல இருந்து இன்னும் சில அறிவிப்புகள் வரலாம். அண்ட் நாளையில இருந்து தளபதி ஃபேன்ஸ் வேற லெவல்ல களத்துல இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம விஜய் ஃபோர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.